ஸோ இன்றைக்கி நாங்கள் ஸ்னோவை தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலி டெக்ஸஸில் ஸ்னோஃபால் இருக்காது, ஆனால் எங்களுக்கு லாஸ்ட் 2 டேஸாக ஸ்டார்ம் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட் 2 டேஸாக கண்டினியூஸ் ஸ்னோஃபால் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் சன்னியாக இருக்குது. இன்றைக்கி நாங்கள் எங்களோட பேக்யார்ட், ஃப்ரண்ட் டோர், அதுக்கப்புறம் பேட்டியோவில் ஸ்னோஃபால் வந்துட்டு எப்படி ஆயிருக்கு தான் பார்க்க போகிறோம். டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா -2 டிகிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ சில்லாக இருந்தது. இந்த மாதிரி டெம்பரேச்சரில் வீட்டில் ஹீட்டர் இல்லாமல் இருக்கவே முடியாது, ஏன்னா அவ்வளோ கோல்டாக இருக்கும். இதுதான் எங்களோட பேக்யார்ட். ஜெனிதா வெயிட் பண்ணிகிட்டே இருந்தால் எப்போ டோர் ஓப்பன் பண்ணி வெளியே போய் விளையாடலாம் சொல்லிட்டு. ஆனால் அவளுக்கு அந்த சில்னஸ் தாங்க முடியல. இங்கே பைப் பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபாசட் ப்ரொடெக்ஷன் கவர் பண்ணி வச்சுருக்கோம். ரீசன் வந்துட்டு இந்த பைப்புக்குள்ளே இருக்கிற தண்ணி ஐஸ் கட்டியாக மாறி பைப் ஒடிகிற சான்சஸ் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃபாசட் ப்ரொடெக்ஷன் கவர் பண்ணி வச்சுருப்பாங்க. 2 டேஸ் கண்டினியூஸ் ஸ்னோஃபால் ரெயின் இருந்தாலும் இந்த கிளாஸ் செல்லர் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்குது. சன்னியாக இருந்தாலும் என்னால் வெளியே நிற்கவே முடியல. விண்டு அவ்வளோ கோல்டாக இருக்குது. அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். இந்த பாட்டில் 2 டேஸ் முன்னாடி தான் நான் கொரியண்டர் சீட்ஸை போட்டு வச்சேன், ஆனால் அதுலேயும் ஸ்னோ ஃபில்லாக இருந்தது. ஜெனிதாக்கு ட்ராம்போலினில் விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணால் ட்ராம்போலினில் 2 மினிட்ஸ் விளையாட சொல்லிவிட்டு, சரி சொல்லி அவகிட்ட வந்துட்டு ஜஸ்ட் அந்த ஐஸ் கட்டியை டச் பண்ண இம்மிடியட்டாக 2 கையும் எடுத்து ஜெர்க்கின்குள்ளே லாக் பண்ணிட்டான். ஏன்னா அவளால் இந்த குளிரே தாங்க முடியல. அவளும் விளையாடுறதுக்கு எதேதோ பண்ணி பார்க்குறான், ஆனால் அவளால் முடியவே இல்லை. அடுத்தது எங்கள் ஃப்ரண்ட் டோரோட சிச்சுவேஷன் பார்க்கலாம். இங்கே ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல் ஸ்லிப்பரியாக இருந்துச்சு. Jenny, it's very skiddy, okay? ஹீட்டுக்கு ஐஸ் ஸ்லோலி மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. And then I'm very cute. செடிங்க அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே கிளாஸோட பீஸ் கவர் பண்ண மாதிரி இருந்துச்சு. கார் வெளியே எடுக்கும்போது அவ்வளோ சூடு தண்ணி கொண்டு வந்து ஊற்றணும், ஏன்னா கம்ப்ளீட்டாக அந்த ஸ்னோ இருக்கிறதுனால ட்ரைவே பண்ண முடியல. ஜெனிக்கு அதை பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்தது. அவள் அதை எடுத்து கொஞ்சம் நேரம் கையில் வச்சுட்டு இருந்தா. இப்போ கடைசியாக எங்கள் பேட்டியோ பார்க்கலாம். இந்த ஸ்னோவில் எதுவுமே இல்லை, ஆனால் அதர் பார்ட்ஸ் ஆஃப் யூஎஸில் ரொம்ப ஸ்னோஃபால் இருக்கும். என்னால் இந்த கோல்டே தாங்க முடியல. அவங்களோட சிச்சுவேஷன் யோசித்து பார்த்து அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க சொல்லிட்டு. ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா ரெயின் வந்து அடியாலுமே இல்லை, ஏன்னா அவ்வளோ ட்ரையாக இருந்துச்சு. You don't want snow to melt? Yeah. Why? Because it's very nice and good. Come inside. Close the door. ஆஃப்டர்நூன் பேக்யார்டு போய் பார்க்கும்போது ட்ராம்போலின்லேருந்து கம்ப்ளீட் ஸ்னோ போயிட்டு இருந்தது. காரில் இருந்த ஒரு ஸ்னோ கட்டியை அவள் கையில் கொடுத்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.